ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம போஸ்ட் பண்ண போகிற 2 வீடியோஸ் எதை பற்றி அப்படின்னா, ஒன்று வந்து சீலிங் ஃபேனில் ஏன் 3 பிளேட்ஸ் இருக்குது அப்படின்னு குட்டீஸ்க்கு தெரிஞ்ச விஷயத்த அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறாங்க. ரெண்டாவது பேப்பர் வச்சு கிராஃப்ட் பண்ணுறாங்க. சில அனிமல்ஸ் எல்லாம் அந்த குடி பையன் தனக்கு தெரிஞ்சதை சொல்லித்தரான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். இப்போ நம்ம லாக்டவுன் பீரியட்ல இருக்கோம். அந்த டைம்ல நம்ம வீட்ல 2 திங்ஸ் அதிகமா யூஸ் பண்ணுவோம். ஒன்னு ஃபேன், இன்னொன்னு டிவி. ஃபேன்ல எதுக்கு 3 பிளேட் இருக்குன்னு யோசிச்சிருக்கீங்களா? அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கீழ இருந்து மேல சீலிங் ஃபேனை பார்த்தா அது ரவுண்ட் ஷேப்ல இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அதுதான் இன்டர் பிளேட் ஆங்கிள். இன்டர் பிளேட் ஆங்கிளோடைய ஃபார்முலா 360 டிவைடட் பை n. nன்றது நம்பர் ஆஃப் பிளேட்ஸ் குறிக்குது. அப்போ 3 பிளேட் இருந்தா 360 டிவைடட் பை 3 அப்படின்னா 120. அப்போ ஒவ்வொரு பிளேடுக்கும் இடையில 120 டிகிரி கேப் இருக்குது. அப்போனா சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் 0 இருக்கும். அப்பதான் ஃபேன் ஓடும் போது வாபிள் ஆகாது. இப்போ ஃபேன்ல எதுக்கு அந்த ஏஜ் வளைஞ்சிருக்குதுன்னு பார்ப்போம். அந்த ஏஜ் வளைஞ்சிருக்கும் போதுதான் சுத்தின ஏரை வந்து சாப் பண்ணி நம்மளுக்கு கீழே புல் பண்ணுது. அதனாலதான் நம்மளுக்கு காத்து வருது. தேங்க்யூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ. வணக்கம். இப்போ நம்ம 5 நிமிஷம் கிராஃப்ட் செய்ய போகிறோம். அது ஈஸியான மெத்தடில் வீட்லேயும் செய்யலாம். இப்போ ஸ்கொயர் ஷேப் பேப்பர் எடுத்துக்கணும். இப்போ நம்ம மீன் செய்ய போகிறோம். அதுக்கு தான் இந்த ஸ்கொயர் ஷேப் பேப்பர் எடுத்துட்டு இந்த ஷேப்பில் மடிக்கணும். இந்த ஷேப் கோன் ஷேப்பில் ட்ரையாங்கிள் ஷேப்பில் மடிச்சு வச்சிடணும். நெக்ஸ்ட்டு திரும்பி அதை திறந்து நெக்ஸ்ட்டு நம்ம இப்படி பண்ணணும். இந்த சைடு இப்படி மடிக்கணும். இந்த நெக்ஸ்ட்டு இப்படி மடிச்சு வரணும். இப்படி மடிச்சு வச்சோடனே நெக்ஸ்ட்டு இந்த மேலே இருக்குதுல அதை பின்பக்கமாக திருப்பாங்க. திரும்பினோடனே இந்த ஷேப்பில் வந்துடும். இந்த ஷேப்பில் வந்தோடனே இப்படி திருப்பணும். இப்படி வைக்கணும். இந்த ஷேப்பில் வந்துடும். பின்னாடி இப்படி பின்னாடி திரும்பினா இந்த ஷேப்பில் வந்துடும். நெக்ஸ்ட்டு நம்ம சிசர் எடுத்து இந்த இடத்துல கட் பண்ணணும். கட் பண்ணோடனே நெக்ஸ்ட்டு இப்படி வைக்கணும். இந்த சைடு திருப்பி வச்சிடணும். இங்கே ஃபிஷ் ஷேப்பில் வந்திருக்கு. இப்போ நம்ம கலர் அடிக்கணும். கலர் அடித்தோன்னே இப்படி வந்துடும். உங்களுக்கு பிடிச்ச கலரும் கொடுக்கலாம். ஆனால் இப்போ நாங்கள் நெக்ஸ்ட்டு பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு நம்ம பண்ணும்போது ஜாப்பனீஸ் டால். ஜப்பான்லாம் அந்த டால்லாம் நிறைய ஃபேமஸாக இருக்கும். ஆனால் நம்ம பண்ண போகிறோம் ஒரு ஸ்கொயர் ஷேப். அதேமாரி ஸ்கொயர் ஷேப் குட்டி ஸ்கொயர் ஷேப் பேப்பர் எடுத்து அதேமாரி மடிச்சோன்னா அப்படியே மடிச்சிடணும். மடித்தோடனே திரும்பி திறக்கணும். திறந்துட்டு அதேமாரி இப்படி மடிக்கணும். அதே ஷேப்பில் இது இருக்குல்ல அதை இப்போ முன்னாடி வைக்கணும். பின்னாடி பதிலாக முன்னாடி வச்சு இப்படி வந்துட்டா நெக்ஸ்ட் நம்ம இப்படி வைக்கணும். இப்படி வச்சிடணும். இப்படி இருக்கா? நெக்ஸ்ட் நம்ம இதை மடக்கணும். இந்த சைடு நெக்ஸ்ட்டு இதை இந்த சைடு மடக்கணும். இது மேலே கோணா இருக்குல்ல அது இங்கே பின்னாடி ஒரு இடம் இருப்பாங்க. அந்த இடத்துல வச்சிடணும். வச்சோடனே நெக்ஸ்ட் கலர் அடிக்கணும். உங்களுக்கு பிடிச்ச கலரை கலர் அடித்தோடனே இப்படி வந்துடும். உங்களுக்கு என்ன கலர் வேணால் நெக்ஸ்ட் நம்ம செய்ய போகிறது டாகி. டாகினா உங்களுக்கு நிறைய பேருக்கு பிடிக்கும். ஆனால் அதே போல் நம்ம செய்ய போகிறோம். அதே ஸ்கொயர் ஷேப் பேப்பரை எடுத்து இப்படி மடிக்கணும். மடித்தோடனே இந்த ஷேப்பில் மடிக்கணும். இப்படி மடிக்கணும். இந்த சைடு நெக்ஸ்ட்டு இந்த சைடு எடுத்து இப்படி மடிச்சிடணும். மடிச்சோடனே இப்படி ஆகிட்டா நெக்ஸ்ட்டு நம்ம இப்படி
இப்படி பண்ணணும். நெக்ஸ்ட்டு இப்படி பண்ணணும். நெக்ஸ்ட்டு நம்ம நாய் கண்ணு மூக்கெல்லாம் இருக்கும்ல அதெல்லாம் வந்துடும். நெக்ஸ்ட்டு நம்ம கலர் கொடுக்கணும். சரியா? நெக்ஸ்ட்டு நம்ம கலர் அடித்தோன்னே இப்படி ஏறும். சூப்பரா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடயே அந்த பெல் மாட்டே வாங்குங்க. நாங்கள் இன்னும் நிறைய வீடியோஸ்லாம் போடுவோம், அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். தேங்க்யூ.